ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி கீரை எப்படி வாங்கிட்டு வந்ததுலேருந்து எப்படி அதை க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி வாஷ் பண்ணணும், எப்படி சமைக்கணுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இந்தியாவிலேருந்து மெக்சிகோக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா வெறும் ஸ்பீனச் மட்டும் தான் நம்மளால் இங்கே சாப்பிட முடியும். அதை தவிர்த்து இந்த கீரையை நம்ம ட்ரை பண்ணலாம். இதோட இலை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் லோக்கல் மார்க்கெட் போகிறீங்க இல்லை வால்மார்ட் போனீங்கன்னா ஸ்பீனச் அப்படின்னு இருக்கும். ஸோ கேட்டு வாங்கிட்டு வாங்க. ஸோ இது கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கீரை மாதிரியே இருக்கும். கசப்பு எதுவுமே இருக்காது. நம்ம ஊரெல்லாம் முளைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை எல்லாமே சாப்பிட்டு பழகிருப்போம். அப்படி இங்கே ஸ்பினச் மட்டும் சாப்பிட்டு போர் அடிச்சுன்னா மறக்காமல் நெக்ஸ்ட் டைம் இந்த கீரையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த கீரையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டைம் இருக்கும். ஸோ ஆப்போசிட் டைரக்ஷன், அதாவது அந்த தண்டு பகுதி வேர் பகுதியில் ஆப்போசிட்டில் மாதிரி வச்சுட்டு நம்ம தண்டை இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு நம்ம அந்த கீரையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தண்டை தனியாக எடுத்து கீரையை கிள்ளி எடுத்துக்கலாம். இல்லை மொத்தமாகவே இந்த மாதிரி கொத்தாக வச்சும் நீங்கள் இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கலாம். ஸோ எப்படி பண்ணாலுமே ஒரே டைம் தான் எடுக்கும். பழுப்பு எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதாவது எல்லோ கலரில் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வயிற்றுக்கு நல்லதில்லை, லூஸ் மோஷன் அந்த மாதிரி நடக்கும். ஸோ இந்த தண்ணியுமே நீங்கள் தூக்கி போட்டுற வேணாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி பிசைறீங்க அப்படின்னா தண்ணிக்கு பதிலாக இதை மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி இந்த ஜூஸு அந்த திப்பியோடு சேர்த்து நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு ஸ்பீனச் சப்பாத்தி, பாலாக் சப்பாத்தி அந்த மாதிரி கிடச்சிரும். அதோட கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு பிசைஞ்சிங்கன்னா சூப்பரான மசாலா சப்பாத்தி ரெடி. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த தண்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிட்டதுக்கப்புறம் இந்த நம்ம கீரையில் நடுக்கீரை அழகாக கிள்ளி இப்படி எடுத்தோன்னா நம்மளுக்கு அது கிழியாமல் தூள் தூளாக ஆகாமல் வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தூள் தூளாக ஆச்சுன்னா வாஷ் பண்ண போது வேஸ்ட்டு நிறைய போகும். அதுக்காக தான் இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் இதுக்கு இலை இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராவது நீங்கள் வால்மார்ட் இல்லை லோக்கல் சாட்டர்டே மார்க்கெட் போகிறீங்க அப்படின்னா தியாங்கி மார்க்கெட் சொல்லுவாங்க. ஸோ அங்கே ஸ்பீனச் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு தருவாங்க. ரெண்டு வகையான ஸ்பீனச் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும் இலை, இது கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி இருக்கும் நடுவில்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். வாங்க இப்போ க்ளீன் பண்ணுறதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணியில் முக்கி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த இலையில் இருக்க டஸ்ட்டு, மண் எல்லாமே கரைஞ்சி அடியில் போயிடும். ஸோ அப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணி இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மண்ணில் ஒட்டி இருக்க கொஞ்சம் அந்த டஸ்ட்டு, மண் எல்லாமே கீழே போயிடும். ஏன்னா மண் வெயிட்டாக இருக்கிறதுனால அடியில் போய் தங்கிடும். இப்போ பாருங்கள், தண்ணி க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கா. ஆனால் நம்ம அது தண்ணி கீழே ஊற்ற போது தான் அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது, எவ்வளோ மண் இருக்குதுன்றது நம்மளுக்கு தெரியும். ஆப்வியஸ்லி கீரைலாம் மண்ணில் தான் நம்மளுக்கு வரையுது. அதனால் மண் கண்டிப்பாக அதில் இருக்கும். அது தண்ணியில் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியல. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக அந்த அடி தண்ணியில் எவ்வளோ நம்மளுக்கு மண் நிற்கிதுன்ட்டு. ஸோ நீங்கள் இதை நல்லா 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணணும். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 2 டைம்ஸு மேக்ஸிமம் ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். அந்த பாத்திரத்தில் திரும்ப தண்ணி பிடிக்கணும். அந்த பாத்திரத்தையும் நீங்கள் கழுவி கீழே ஊற்றினோம். அப்போ தான் கொஞ்சம் நஞ்சம் இருக்க மண்ணுமே நம்மளுக்கு க்ளீனாக கிளியராக போயிடும். அதுக்கப்புறம் திரும்ப தண்ணி பிடிச்சி நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுக்கணும். இன்னொரு ட்ரிக்கும் இருக்குது, நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தண்ணி நம்ம எடுத்துணும். ஆக்சுவலாக இந்த மாதிரி நம்ம கல் மண்ணோட சாப்பிட போது நம்மளுக்கு பித்தப்பை கல்லாம் அவாய்ட் பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி சாப்பிட்டோன்னா கல் தேவையில்லாமல் நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகாது. ஸோ அதுக்காக தான். அதே மாதிரி வேர்க்கடலாம் இருக்கும்ல, இந்த சொத்தை வேர்க்கடலை அந்த மாதிரிலாம் வேஸ்ட்டாக இருக்கும்ல, அதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுவுமே பித்தப்பையில் கல் கிரியேட் ஆகும். ஸோ அது அப்படியும் சாப்பிடக்கூடாது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சாச்சும் நீங்கள் க்ளீன் பண்ணக்கூடாது. அதுவுமே தப்பு. ஏன்னா மண் அப்படியே தான் இருக்கும் அடியில். நீங்கள் இந்த மாதிரி அலசி இலையை எடுத்தால் தான் நம்மளுக்கு அந்த மண் நம்மளுக்கு அடியில் போய் தங்கும். நீங்கள் ஜஸ்ட்டு சும்மானே இப்படி சாய்ச்சிங்க அப்படின்னா தண்ணி மட்டும் தான் போகும், மண் அடியில் தங்கி தான் இருக்கும். ஸோ சாப்பிட போதும் மண் இருக்கும், இல்லைன்னா சாப்பிட போது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு இலையை கூட விடாதீங்க. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன். நான் எப்பயுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் இந்த மாதிரி முருங்கைக்கீரைலாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நல்ல வடிகட்டி இருக்குல்ல, ஸோ அதில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி வடிகட்டலாம். முருங்கைக்கீரையில் மண் இருக்காது, டஸ்ட்டு தான் இருக்கும். ஸோ முருங்கைக்கீரை வடிகட்டில் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த கீரையை நம்ம வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சதுக்கப்புறம் தான் 3 டைம்ஸ் வாஷ் பண்ணுறோம். வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இல்லை அரைக்கிறீங்க அப்படின்னா முழுசாகவே போடலாம். ஸோ நான் இன்றைக்கி பொரியல் தான் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கணும். நம்ம வெத்தலையெல்லாம் மடிப்போம், சேம் அதே மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் கீரையை நல்லா கை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி மடித்து நம்ம
பொடி பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கீரையை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணவே கூடாது. அதில் இருக்க சத்துலாம் போயிடும். எப்போவுமே வந்து எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் க்ரீன்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். எதுவுமே கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணக்கூடாது. ஸோ அது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து கட் பண்ணி புதுசாக எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெரிய கீரை கூட இருக்கக்கூடாது. நல்லா கட் பண்ணி எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து புதுசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தட்டுப்படும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு கீரை பொரியல் பிடிக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நல்லா புதுசாக கட் பண்ண தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை சாம்பார் சாதம், ரச சாதம் அந்த மாதிரி சாதத்தோடு நம்ம வந்து தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ஸோ இன்னொன்று மெத்தடு வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கீரை புலாவ் செய்யலாம். இப்போது வெஜிடபிள்ஸ் ரைஸ்லாம் செய்கிறோம்ல, அதே மாதிரி பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, வெங்காயம் தாளித்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு தக்காளிலாம் போட்டுட்டு இந்த கீரையும் நீங்கள் எந்த கீரை வேணாலும் அதில் போட்டுட்டு மூடி போட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து குக்கர் ரைஸ்லாம் செய்வீங்களா, ஸோ அந்த மாதிரி செஞ்சாலும் கீரை வந்து பசங்க சாப்பிடுவாங்க. ஸோ இன்னொன்று நான் வந்து பொரியல் செய்கிறேன்னு சொன்னல, நீங்கள் இதுவே கடையில் செய்கிறீங்க அப்படின்னா தோரம் பருப்பு இருக்குல்ல, அதில் ஜஸ்ட்டு கொஞ்சம் 1 கப்புக்கு 2 கப் அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பெருங்காயம், சீரகம், மஞ்சத்தூள், தக்காளி ஒன்று போட்டு வேக வச்சுட்டு 4 விசில் வேக போட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த பருப்பை வந்து நம்ம வதக்கின கீரையோடு ஆட் பண்ணால் அதுதான் பருப்பு கூட்டுன்னு சொல்லுவாங்க. அருவமனை வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி படிச்சுட்டு நீங்கள் வந்து இப்படி அரிஞ்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஸோ அருவமனை வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ கத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு மெத்தடும் இருக்குது, என்னதுன்னா சிசரு. ஸோ நீங்கள் வந்து கத்தியில் கட் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சிசர் எடுத்துகிட்டு 2-3 இலையை வந்து சேர்த்து வச்சு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் வந்து செய்யலாம். எல்லாமே வந்து ஒரே மெத்தட் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு கட் பண்ணுறது எது ஈஸி, எது சேஃபஸ்ட்டு மெத்தடோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி குக்கிங் வீடியோ யாருக்காக போடுறேன் அப்படின்னா, ஃபேமிலிலாம் விட்டுட்டு நான் பார்ப்பேன். ஸோ ஃபேமிலிலாம் விட்டுட்டு ஒய்ஃபு, குழந்தைங்க, பேரண்ட்ஸ் எல்லாருமே விட்டுட்டு நம்ம வந்து வருவாங்கள்ல, ஸோ அவங்களுக்காக. ஸோ கீரை செய்ய மாட்டாங்க, அவங்க செய்ய தெரியாது ஜென்ஸுக்கு. ஸோ அவங்களுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது, எப்படி வந்து குக் பண்ணுறது, எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ அதனால தான் மெயினாக நான் குக்கிங் வீடியோ போடுறதே அவங்களுக்காக தான். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு லேடிஸ்க்கு தெரியும்ல. வாங்க இப்போ குக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கீரை எப்பவுமே செய்யணும் அப்படின்னா கீரை கூட்டாகட்டும் இல்லை பொரியலாகட்டும், ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டால் போதும். ரொம்ப எண்ணெய்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா கீரை தண்ணியில் தான் வேக போகுது. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுறோம். கடுகு போட்ட உடனே நீங்கள் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாலாம் போடக்கூடாது. கடுகு நல்லா பொரிஞ்சு அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுட்டு சும்மா ஒரு 2 வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து சீரகமும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதில் மெயின் இது தான். நீங்கள் வந்து சிம்பிளாகவும் செய்யலாம். கடுகு இல்லையா, நோ ப்ராப்ளம். ஜஸ்ட்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு கீரையை வெங்காயம் போட்டுட்டு கீரையை போட்டு மிளகு, உப்பு, தூள் போட்டிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெங்காயத்தோடு அந்த உப்பு போகும்போது சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நான் உப்பு வந்து இப்போவே வந்து ஒரு 3/4 உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா உப்பு அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது, அதனால் கம்மியாகவே போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா போட்டுட்டு நான் இப்போ வீடியோவில் கட்டல அந்த செகண்ட் மட்டும் தான் நான் வதக்குறேன். அதுக்கு மேலே நான் எதுவுமே வதக்கலை. ஸோ இப்படி வதக்கிக்கலாம். என்கிட்ட வெங்காயமே அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, வெங்காயம் இல்லாமலேயும் செய்யலாம். ஜஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கீரை, உப்பு, மிளகுத்தூள் போட்டு வதக்குனாலே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நிஜமாலே நான் நிறைய டைம் பண்ணியிருக்கேன், வெங்காயம் இல்லாத போதும் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதில் தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. அந்த கீரையில் இருக்க தண்ணியே தான் நம்மளுக்கு வந்து வரும், வெளியே வரும். ஸோ அதிலே வந்து கீரை நல்லா வதங்கிடும். ஸோ கீரையில் மட்டும் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி, எந்த கீரை பொரியல் செஞ்சாலுமே தண்ணி ஆட் பண்ணாதீங்க, அதோட சத்து போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மூடி போட்டு வேக வைங்க. நான் மூடி கூட இப்போ போட போகிறதில்ல, சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வதக்க போகிறோம். நீங்கள் எவ்வளோ கீரை போட்டாலும் அது வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். ரொம்ப சுருங்கி கொஞ்சமாக தான் வரும். இது பார்த்திங்கன்னா ஒரு கட்டு கீரை, ஆனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியாயிடும், சின்னதாக ஆகிடும் பாருங்கள். ஸோ இப்படி வதக்கிட்டே இருக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த வதக்குற இதிலே நல்லா வதங்கிடும். கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த டைமில் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், அந்த கீரையில் இருக்க தண்ணியெலாம் அப்படியே தண்ணி விடுது. ஸோ தண்ணி விட போதே நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டே இருந்தோன்னா ஒரு 2 to 3 மினிட்ஸில் வதங்கிடும். ஸோ அவள் தான் நம்மளுக்கு கீரை பொரியல் ரெடி. உங்ககிட்ட வந்து வெங்காயம் இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் ஊற்றி வெங்காயம் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி கீரை, உப்பு, மிளகுத்தூள் போடுங்க. இல்லை
உங்ககிட்ட கடுகு இல்லைனாலும் இப்படி சமைக்கலாம், காஞ்ச மிளகாய் இல்லைனாலும் சமைக்கலாம், வெங்காயம் இல்லைனாலும் சமைக்கலாம். மெயினாக கீரைக்கு வந்து உப்பு, மிளகுத்தூள், கீரை இந்த 3 ஐட்டம் தான் மெயின். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு தான். ஸோ இப்போ தண்ணிலாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிட்டு நம்மளுக்கு வந்து கீரை வந்து வெந்து வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவள் தான் நம்மளோட கீரை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ கீரை வெந்துருச்சா அப்படின்னு நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து அமுங்கணும். ஸோ தண்டு வந்து ப்ரெஸ் ஆச்சு அப்படின்னா கீரை வெந்துருச்சுன்னு அர்த்தம். தண்டு வந்து வேகலை அப்படி இருந்துச்சுன்னா வந்து கீரை வந்து இன்னும் வேகணும்னு அர்த்தம். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் வந்து எல்லா கீரையும் செய்யலாம். சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை அந்த மாதிரி எல்லாமே செய்யலாம். அதே மாதிரி இங்கே கிடைக்கிற முருங்கைக்கீரையும் அது மாதிரி செய்யலாம், பசலைக்கீரையும் செய்யலாம், இந்த ஸ்பீனச்சும் செய்யலாம், இன்னொரு பருப்பு கீரை விற்கும் அதுவுமே இந்த மாதிரி செய்யலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து தேங்காய் வந்து மிக்ஸியில் ஓட்டி அந்த துருவலையும் சேர்க்கலாம். ஸோ அதுவுமே இன்னுமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ எல்லாமே வந்து ஒரே மெத்தட் தான். கீரை மட்டும் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கீரை ரெடி. வாங்க வெந்துருச்சான்னு செக் பண்ணலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து தண்டு பகுதி ஏதாவது இருக்கான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போது டேஸ்ட் பண்ண போகிறோம் வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ சும்மா வந்து அதை வந்து எடுத்து சூடாக இருக்கும் பார்த்து அதை எடுத்து ஊதி நம்ம வந்து ஜஸ்ட்டு அமுக்கி ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வெந்திருக்கணும். வெந்திருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கீரை ரெடின்னு அர்த்தம். தண்டு வந்து ப்ரெஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து கீரை வெந்துருச்சு. அவள் தான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நான் இன்றைக்கி பெசிபிளாபாத் செஞ்சுருந்தேன். ஸோ டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், மாங்காய், கொஞ்சமாக வந்து காலிஃப்ளவர் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக குடமிளகா, இது எல்லாமே கொஞ்சம் குவான்டிட்டி தான் போட்டிருந்தேன். மெயினாக பருப்பு 2 கப்பு அரிசிக்கு 1 கப்பு பருப்பு. தண்ணி பார்த்திங்கன்னா 1க்கு 2 போடணும், 6 ஆனால் நான் 7 ஊற்றிருக்கேன். ஸோ அவள் தான் நம்மளோட பெசிபிளாபாத் ரெடி. ஸோ இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நம்ம கலரணும் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக மணமாக ஹோட்டலில் இல்லை கோயிலெல்லாம் தருவாங்களா பிரசாதம், அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சீரியஸாகவே. ஸோ நம்மளுக்கு பெசிபிளாபாத்துக்கு கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ எப்படி இருக்குதுன்னு இன்றைக்கி வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு நம்ம வீட்டுக்கு. ஸோ கீரை வந்து வச்சுட்டு கொஞ்சமாக அந்த பெசிபிளாபாத்தும் செஞ்சு வந்து ஆக்சுவலாக சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சீரியஸாகவே. ஸோ பெசிபிளாபாத் எப்படி செய்கிறதுனா, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுட்டு, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டிங்கன்னா, எத்தனை கப்பு போடுறீங்கன்னா அத்தனை ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். போட்டுட்டு உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ்க்கோ அத்தனையும் போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேம்லேயோ சிம்லேயோ வச்சு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்க பருப்பு, தோரம் பருப்பு, கொஞ்சம் சிறு பருப்பு, அரிசி அதை போட்டுட்டு தண்ணி வந்து நான் சொன்ன அளவு ஊற்றிட்டு, பெருங்காயம் கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு பெசிபிளாபாத். இவனுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டேன். அவன் எப்படி இருக்குது சொல்கிறான்னு பாருங்கள். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான். அவள் தான். வாங்க, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா லைக் கொடுத்துக்கோங்க. வேறு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பாய்.